ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மம்மி டைம். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெய் கடலை பருப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டீ ஸ்நாக் ரெசிபி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இதை வந்து நெய் கடலை பருப்பு இல்லைன்னா ஃப்ரைடு சன்னா தால், மசாலா சன்னா தால் அண்ட் நிறைய நேம்ஸ் இருக்கு இதுக்கு. எனக்கு என்ன நேம் சொல்றதுன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்ச ஒரு நேம் தான் நான் சொன்னேன், நெய் கடலை பருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்பவே ஃபேமஸான நேம். ஸோ இது எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இதுக்கு 1.5 கப் நான் வந்து கடலை பருப்பு எடுத்து ஊற வச்சிருக்கேன். கிட்டத்தட்ட 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ ஊற வச்சு அந்த கடலைப்பருப்பு எடுத்து ஒரு டவல்ல கிட்டத்தட்ட ஒரு 15 மினிட்ஸ் வரைக்கும் போட்டு வச்சிருங்க. ஸோ கிச்சன் டவல் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஏதாவது காட்டன் துண்டு கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அதுல உள்ள தண்ணி எல்லாமே நமக்கு வந்து தண்ணி இல்லாம வேணும், எவாபரேட் ஆயிடும். ஸோ அதனால வந்து ஒரு 15 மினிட்ஸ் அப்படியே வச்சிருங்க. ஒன்ஸ் கடலைப்பருப்புல உள்ள தண்ணி எல்லாம் போனதுக்கு அப்புறமா ஜஸ்ட் எண்ணெயில நம்ம வச்சிருந்த கடலைப்பருப்பு வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து 2 பேட்சா போட்டு எடுத்தேன். நீங்க வந்து போடும்போதே வந்து மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு போடுங்க. ஜஸ்ட் வந்து ஒரு 3 மினிட்ஸ் தான் ஆகும் இது குக் ஆகிறதுக்கு. இடையில ஜஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ தட் நமக்கு ஈவனா குக் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த கடலைப்பருப்பு வந்து நம்ம பபிள்ஸ் வந்து ஸ்டாப் ஆனோன்னா அப்படியே நம்ம வந்து ஏதாவது ஒரு கொலாண்டர் வச்சு எடுத்துடலாம். ஸோ சப்போஸ் உங்களுக்கு வந்து இது ஆயிலா இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா சேம் இதே கடலைப்பருப்பை நம்ம மைக்ரோவேவ் அவன்ல செய்யறது எப்படி அப்படிங்கறதையும் நான் இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். ஸோ அதை வந்து இப்ப பார்க்கலாம். ஸோ மைக்ரோவேவ் அவன்ல ஜஸ்ட் ஒரு சொட்டு கூட ஆயில் இல்லாம ஒரு பிளேட்ல போட்டு மைக்ரோவேவ் அவன்ல வச்சுட்டு நார்மல் குக்கிங் மோட்ல வச்சு ஜஸ்ட் ஒரு 5 செகண்ட்ஸ் வந்து அப்படியே விட்டுருங்க, 5 மினிட்ஸ்க்கு. ஸோ எவ்ரி 2 மினிட்ஸ்க்கு ஒன்ஸ் ஜஸ்ட் ஒரு மிக்ஸ் மட்டும் கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம எப்படி ஆயில்ல பொரிச்சு எடுத்தோமோ அதே மாதிரி கடலைப்பருப்பு உங்களுக்கு வந்து மைக்ரோவேவ் அவன்ல ஆயில் இல்லாமலே கிடைக்கும். ஸோ ஆயில் ஃபுட் விரும்பாதவங்களுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் இப்போ வந்து ஒரு சின்ன கடாயில கொஞ்சமா கருவேப்பிலை, அப்புறம் கொஞ்சம் வந்து 3ல இருந்து 4 பல்லு பூண்டை வந்து தட்டி வச்சிருக்கேன். ஸோ அந்த பூண்டையும் இதுல சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இது வந்து ஜஸ்ட் வந்து ஒரு ஃபிளேவருக்காக தான் இதை வந்து ஆட் பண்ண போறேன். உங்களுக்கு வேணாம்னா இதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு பவுல்ல ஜஸ்ட் 1/2 டேபிள் ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்திருக்கேன். இது கூடவே வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர். இது வந்து ஆப்ஷனல் தான். நீங்க வந்து உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னாலோ இல்ல அதிகமா தேவைப்படுதுனாலோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமா பெருங்காயத்தூள் சேர்த்திருக்கேன். இதுல நம்ம பொரிச்சு வச்சிருக்க கருவேப்பிலையும் பூண்டையும் சேர்த்துக்கலாம். இதுல நம்ம பொரிச்சு எடுத்து வச்சிருக்கிற கடலைப்பருப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மேக் ஷூர் அது எல்லாமே நல்லா ஈவனா கூட்டா இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. நான் மைக்ரோவேவ் ஓவன்ல வச்ச கடலைப்பருப்பையும் இதோட சேர்த்து சேம் அதே ப்ரொசீஜர்ல மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளவுதான், நம்மளோட சூப்பரான நெய் கடலைப்பருப்பு ரெடி. ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் இந்த டீ டைம் ஸ்நாக் உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே இருக்கிற லைக் பட்டனை லைட்டா தட்டி விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட உங்களை வந்து பாக்குறேன். Until then, take care. Bye.